ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேரளாவில் பெய்து வர தொடர் மழையால அந்த மாநிலமே வெள்ளக்காடா மாறி இருக்கு. அங்க வாழ்ந்த மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தில் இருந்த நிறைய அணைகள் நிரம்பி வழிஞ்சதுனால கோழிக்கோடு, கண்ணூர், மலப்புரம், வயநாடு இந்த மாவட்டங்கள்லாம் வெள்ளத்துல மிதக்குது. நிறைய இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டு இதுவரைக்கும் 65க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. தொடர்ந்து கேரளால மீட்பு பணியானது நடந்துட்டு இருக்கு. இந்நிலையில மத்திய அரசு கிட்ட கேரள முதல்வர் பினராயி விஜயன் இன்னும் நிறைய ராணுவ வீரர்களும் படகுகளும் வேணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்நிலையில கேரளால மலப்புழா அப்படின்ற இடத்துல நிறைய மக்கள் வெள்ளத்துல மாட்டிக்கிட்டாங்க. அவங்களால அந்த வெள்ளத்துல இருந்து வரவே முடியல. இதை பார்த்த ராணுவ மீட்பு படையினர் அந்த மக்களை வெள்ளத்துல இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு வித்தியாசமான முறையை கையாண்டிருக்காங்க. அங்கிருந்த மரங்களை வச்சு ஒரு பாலத்தை அமைச்சு அதன் மூலமா அந்த மக்களை காப்பாத்திருக்காங்க. 35 அடி நீளத்துக்கு மரத்தால அந்த பாலத்தை அமைச்சிருக்காங்க. இதற்கு அந்த பகுதி மக்களும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மக்கள் அந்த பாலத்தின் வழியா இன்னொரு பக்கம் வந்திருக்காங்க. இந்த விஷயம் கேரள மக்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.